ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அகி டாடா ட்ரேடர்ஸ். இன்றைக்கி சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தேன் நண்பர்களே. ஸ்வராஜ் 735 FE டிராக்டர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டர் வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2007ங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 39 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. டூயல் கிளச், நார்மல் ஸ்டீரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு தெளிவாக இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்குப்பிட்டு ஃபுல் செட்டு அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட் 35%, பேக் சைட் 30% அவைலபிளாக இருக்குங்க. சேர் ஓடாத வண்டிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல்லைக்கான தொட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லாங்க இருக்குது. இதேபோல் வண்டி இருக்குன்னு நினைக்கும் நண்பர்கள் சேனல் அபவுட் பேஜ் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,35,000ங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தாங்க. இந்த வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.